ஹலோ கைஸ், திஸ் இஸ் கார்த்திக். வெல்கம் டு krmotovlogs. சும்மா வீட்டிலே இருக்கனால எல்லாருக்கும் ரொம்ப போர் அடிக்கும். நேற்று அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 21 நாள் வீட்லேயே இருக்கும்னு வேறு சொல்லிட்டாங்க. செம்ம போராக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். காலைல எழுந்திரிச்சிட்டு சாப்பிட்டு திரும்ப படுத்து தூங்கிட்டேன். வேறு வேலை என்ன இருக்குது நமக்கு? 21 நாளைக்கு இப்படியே நம்ம இருக்க வேண்டியதுதான். சரி, என்ன பண்ணலான்னு ரொம்ப நாளாக வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி, நமக்கு கொஞ்சம் குக்கிங் வேறு தெரியும். சரி, இன்றைக்கி சமைக்கிறதே ஒரு vlog எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இப்போது குக் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத போயிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து மட்டன் கிரேவி, சுக்கா கிரேவி செய்ய போகிறேன். உள்ளே போயிட்டு அப்படி நம்ம பார்க்கலாம். இதான் எங்கள் வீட்டு பின்னாடி இருக்கிற இடம். இதான் எங்கள் வீட்டோட கிச்சன். சாப்பாடு ஆகிட்டு இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மட்டன் சுக்கா, நெய் சுக்கா செஞ்சு முடித்தேன். இதை செய்யும் போது எனக்கு அந்த ஐடியா தோணலை, வீடியோ எடுத்து பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ஐடியா வந்துச்சு. சரி, உள்ளுக்கு போயிட்டு இப்போ நம்ம அந்த கிரேவி வீடியோ பார்க்கலாம். ரைஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நான் பட்டர் போட்டிருக்கேன். பட்டர் போட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் இங்கே சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதியாக இருக்குது. பெரிய வெங்காயத்தை மட்டும் போட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தக்காளி போட்டு போகிறேன். அதுக்கப்புறம் இது சீக்கிரம் குக் ஆகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறேன். அப்படியே காட்டிக்கிட்டு இருக்காரு. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது என்னோடய சீக்ரெட் மசாலா. இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சொல்கிறேன். மட்டனை ஆல்ரெடி அம்மாவே வச்சு வச்சிட்டாங்க. அதனால் இதை அப்படியே எடுத்து போட்டு போகிறேன். ரொம்ப பெரிய டம்ளர். இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா நான் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன்.
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் உப்பு கூட போட்டுட்டேன். அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணுறதுக்காக இப்போது தேங்காய் அரைச்சி அதில் போட போகிறேன். கொத்தமல்லி எடு. அவ்வளோதாங்க, சுக்கா கிரேவி ரெடி பண்ணிட்டேன். இனிமேல் போய் சாப்பிட வேண்டியதான். ஓகே கேஷ், அவ்வளோதான், சமைச்சு முடிச்சாச்சு. நான் போய் சாப்பிட்றேன். பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.